நம்ம பேந்தருக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 2 நாளாக வந்து காற்று இறங்கிட்டே இருந்துச்சுங்க. அடிக்க காற்று ஃபுல்லாக இறங்கிட்டே இருந்துச்சு. என்னடா அப்படின்னு சொல்லி மெக்கானிக் சைடு எடுத்துன்னு போனால் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ப்ரோ இவ்வளோ பெரிய ஸ்க்ரூ குத்திருக்கு, நீங்கள் இது தெரியாமல் 2 நாளாக வண்டி ஓட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்க்ரூ கழட்டி கொடுத்த பிறகு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. என்னடா இவ்வளோ பெரிய ஸ்க்ரூ எப்படி அவ்வளோ போச்சுன்னு கேட்டதுக்கு அந்த தம்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. மீன் பாடி வண்டியில் ஒரு திமிங்கில பாடி ஏறிச்சுன்னா வேற எப்படி ஆகும்? பரவாயில்ல நீ அதெல்லாம் கண்டுக்காத, நீ பஞ்சர் மட்டும் போகிற தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அந்த தம்பி பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் பஞ்சர் வந்து 10 நிமிஷத்தில் போட்டு சூப்பராக முடிச்சுட்டாங்க.